இந்த நீர்ப்பறவையின் பெயர் நீர்க்குருவி ஆகும். இது நீரில் நீந்தக்கூடியது. நீருக்கடியில் நீந்தும் நடக்கும் சிறிய மீன்கள் புழுக்களை வேட்டையாடி சாப்பிடும். இந்த பறவையில் சிறப்பு மற்ற உயிரினங்களுக்கு தண்ணீரில் கண் மங்கலாக தெரியும். ஆனால் இந்த நீர்க்குருவிக்கு நீரில் கண்கள் கிளியராக தெரியும். காரணம், இந்த குருவிக்கு இரண்டாவது ஒரு இமை உள்ளது. அந்த இமையின் மூலம் அது தண்ணீரில் கிளியரா பார்க்க முடியும். இந்த நீர்க்குருவியின் எலும்புகள் மிகவும் கெட்டியாக இருக்கும். அதனால் அது தண்ணீரில் நீந்த முடியும். இந்த நீர்க்குருவி கடற்பழுப்பு சாம்பல் நிறமுடன் வெள்ளை தொண்டையுடன் இருக்கும். இந்த நீர்க்குருவி இயற்கை அதிசயங்கள் ஒன்றாக இருக்கிறது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்ல தெரிவிங்க.